ஸ்வரயோகம் என்ன தெரியும் உங்களுக்கு? ஆன்லைன்ல பாத்துருக்கேன். ஸ்வரயோகம்னா இடகலை, பின்கலை, லெஃப்ட்ல மூச்சு ஓடிட்டு இருந்ததுன்னா சுபக்ஷ்மான காரியங்கள் எல்லாம் பண்ணலாம். ரைட்ல ஓடிட்டு இருக்கும்போது உடம்பு ஹீட்டா இருக்கும், அப்பதான் டைஜஷன் ஆகும். தூங்கும்போது ரைட்ல தான் வரணும். ஏதாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்கு ரைட் ஓப்பன்ல இருந்தா நல்லா இருக்கும். அப்புறம் சூக்ஷ்ம நாடி ரெண்டுமே ஓப்பன்ல இந்த மாதிரி. எதுக்காக இதை கத்துக்கணும்னு உங்களுக்கு ஆசை வந்தது? நான் வாசி யோகம் கத்துக்கிட்டேன். நீங்களும் ஆன்லைன்ல பேசிருக்கீங்க. வாசி யோகம், குண்டலினி யோகம் என்னது டிஃபரன்ஸ் நிறைய வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டேன். வேற ஒரு குழு இருந்தாரு, அவர்கிட்ட வாசி யோகம் கத்துக்கிட்டேன். அவர் சொன்னாரு மூச்சை இயக்கிறது தான் வாசி. நீங்க வந்து சரம் கத்துக்கிறவங்க யாராவது கத்து கொடுத்தாருன்னா மாஸ்டர் ஃபுல்லா கத்துக்குவாங்க. சரம் எப்படி மாத்துறது, மாத்தா என்ன ஆகும், எப்படி சிச்சுவேஷன் நம்மளுக்கு இது மாதிரி மாத்திக்கிறது, டிசீஸ்லாம் எப்படி டக்குன்னு கியூர் பண்றது, எல்லாமே மூச்சு வச்சே பண்ணலாம். எந்த கலையும் கத்துவாங்க, சரம் தெரிஞ்சாலே போதும், எல்லாம் இதுலயும் அடங்கிடும். எப்படியாவது கத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அதாவது தேடிக்கிட்டே இருந்த ரொம்ப நாள். அப்புறம் உங்க ஞாபகம் வந்ததுதான் நல்லா. சாதாரணமாக நமக்கு தெரிந்த மூச்சு கடவுள் கொடுத்த மூச்சு. கடவுள் கொடுத்த மூச்சு இருக்கான்னா இல்ல, நாம சேஞ்ச் பண்ணிட்டோம். நாம பிறக்கிறப்ப அப்டாமினல் பிரீத்திங்ல இருந்தோம், இப்ப அப்டாமினல் பிரீத்திங் இல்ல. சோ என்ன காத்து போது வருது, அதே தப்பா போயிட்டு இருக்க வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பொழைச்சிட்டு இருக்கோம், அறகுறையா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸ்வர யோகம் அப்படி என்பது இட் இஸ் த வைப்ரேஷன் ஆஃப் தி breath, sound of the breath, vibration of the breath. சுவாசத்துல என்ன இருக்கு? நீங்க சுவாசிக்கும் காற்றுக்குள் என்ன இருக்கு? நீங்க சுவாசிக்கிற காத்துக்குள்ள பிராணவாயு, பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூதங்கள் இவ்வளவு இருக்கு. இது தெரியாது யாருக்குமே. எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னு கேட்டா ஆக்சிஜன் உள்ள போகுது, ஆக்சிஜன் உள்ள போகுது, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது, இதுதான் தெரியும். இந்த சிம்மு கூட ஹேங் ஆகுது. இப்படியே ஹேங் ஆயிட்டு இருந்ததுன்னா பாடம் பண்றது கஷ்டம், இடத்தை தான் மாத்தணும். நான் ஏர்டெல் சிம் இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லா வரும். ஏர்டெல் சிம் இருந்தும் ஹேங் ஆச்சுன்னா இடம் சரியில்லை, டவர் சரியில்லை. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் சிக்னல் ஏர்டெல். பண்ணுங்க.